அந்த காட்டில் வழக்கத்தை விடவும் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. காடு முழுக்க இடி சத்தமாக இருந்ததால் எல்லா பறவைகளும் பயத்தில் நடுங்கிட்டு இருந்தாங்க. இப்படி விடாத மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அந்த காட்டில் இருந்த ஒரு முள்ளமன்றியோட பொந்துக்குள்ளே மழை நீர் போக ஆரம்பிச்சுது. அப்படியே மூச்சு திணறின முள்ளமன்றி பொந்தை விட்டு வெளியே வந்துச்சு. அப்பாப்பா, ஒரு வழியாக இந்த மழையிலிருந்து நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். என்ன, இந்த மழை விடாமல் பேஞ்சதால என்னோட வீடே நாசமாயிடுச்சு. இப்படி மழை பேஞ்சிட்டே இருந்தா இப்போ நான் எங்கே தான் போவேன்? ரொம்ப நாளாக சாப்பிடாம பட்டினி இருந்த ஒரு புலி முள்ளமன்றியை பார்த்ததும் அந்த முள்ளமன்றியை எப்படியாவது இன்றைக்கி சாப்பிடலான்னு ஒரு திட்டத்தை தீட்டுச்சு. காடிலிருந்து பட்னியாக இருந்தேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இந்த முல்லை பன்றியாச்சும் நமக்கு கண்ணில் மாட்டுச்சு. இதை நம்ம விடவே கூடாது, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். முள்ளமன்றியை வேட்டையாட போன புலி வழக்கம் போல் முள்ளமன்றியை தவற விட்டுடுச்சு. அதிர்ஷ்டவசமாக முள்ளமன்றி அங்கேருந்து தப்பிச்சிடுச்சு. அச்சோ, கொஞ்சம் இல்லைன்னா அந்த புலிக்கிட்ட மாட்டி நம்ம செத்தே போயிருக்குவோம். நல்ல வேலை, எப்படியோ நம்ம அந்த புலிக்கிட்டேருந்து தப்பிச்சாச்சு. எப்படி இருந்தாலுமே என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை அதை வேட்டையாடியே தீரும். அதனால நம்ம யார்கிட்டயாச்சும் உதவி கேட்டே ஆகணும். இப்படி உதவி கேட்கலான்னு நினச்ச முள்ளமன்றி யாருக்கிட்ட உதவி கேட்குறதுன்னு தெரியாமல் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்துச்சு. சரின்ட்டு தூரத்தில் ஒரு பறவை பறந்து வரதை பார்த்த முள்ளமன்றி இந்த பறவைக்கிட்ட உதவி கேட்கலான்னு நினச்சிச்சு. பறவை நண்பா, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? ரொம்ப நாளாக ஒரு புலி என்னை வேட்டையாட பார்க்குது. தயவுசெய்து நீங்கள் தான் என்னை அதுக்கிட்ட இருந்து காப்பாற்றணும். அந்த புலி உங்களை சாப்பிட வந்தாலும் உங்களால் வானத்தில் பறக்க முடியும். அதனால நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிடலாம். தயவுசெய்து எனக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பறவைகள் பலசாலியானவங்களா கிடையாது. அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக்க மட்டும்தான் அவங்க வானத்தில் பறக்கிறாங்க. நீங்கள் இந்த உலகத்தையே ஆள்ற அந்த சூரியன்கிட்ட போய் உதவி கேளுங்க. இப்படி பறவை உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டதும் வேற வழி தெரியாத முள்ளமன்றி சூரியன்கிட்டயே உதவி கேட்கலான்னு சூரியனை நோக்கி போச்சு. சூரியனே, என்னை உங்கள் நண்பனாக ஏற்றுக்கிட்டு அந்த மோசமான புலிக்கிட்ட இருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க. உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன். இல்லைப்பா, என்னை மன்னிச்சிடு. என்னால் யாரையும் நண்பனாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா என்னுடைய வெப்பத்தால் எல்லாருமே கருகிடுவாங்க. அதனால என்னையே மறைக்கிற அந்த மேகத்துக்கிட்ட போய் நீ உதவி கேளு. கண்டிப்பாக உனக்கு உதவி கிடைக்கும். சூரியன் முள்ளமன்றிக்கு உதவி செய்ய மறுத்ததால் சூரியன் சொன்ன மாதிரியே மேகத்துக்கிட்ட உதவி கேட்கலான்னு போக ஆரம்பிச்சது. மேகமே மேகமே, உன்னுடைய நட்பு எனக்கு அவசியமாக தேவைப்படுது. உன்னுடைய நட்பு இருந்தால் மட்டும்தான் அந்த புலிக்கிட்ட இருந்து என்னுடைய உயிரை நான் காப்பாற்றிக்க முடியும். தயவு செய்து எனக்கு உதவி பண்ணு. நானே அங்கும் இங்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவன், என்னால் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? நீ ஒன்று பண்ணு, என்னையே அலைய வைக்கிற அந்த காற்றுக்கிட்ட போயிட்டு நீ உதவி கேளு. கண்டிப்பாக உனக்கு உதவி கிடைக்கும். சூரியன்கிட்டையும் மேகத்துக்கிட்டேயும் உதவி கிடைக்கும்னு நம்பி போன முள்ளமன்றிக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. சரி, வேறு வழி இல்லாமல் காற்றுக்கிட்டே போயிட்டு உதவி கேட்கலான்ட்டு போக ஆரம்பிச்சுது. காற்றே, தயவு செய்து எனக்கு உதவி பண்ண. எல்லார்கிட்டேயும் நான் உதவி கேட்டு யாருமே எனக்கு உதவி பண்ணலை. நீயாச்சும் எனக்கு உதவி செய்யி. அப்போ தான் என்னுடைய உயிரை நான் காப்பாற்றிக்க முடியும். முள்ளமன்றியே, என்னை மன்னிச்சிடு. என்னால் உனக்கு நண்பனாக இருக்க முடியாது. ஏன்னா நான் நிலையானவனே கிடையாது. எங்கே இருப்பேன்னு அது எனக்கே தெரியாது. என்னால் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்ய முடியாது. என்னை மன்னிச்சிடு. இப்படியே எல்லாரும் உதவி செய்ய மாட்டேன்னு மறுத்துட்டா கடைசியில் நான் அந்த புலிக்கிட்ட மாட்டிக்கிட்டு தான் சாகணும் போல இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. சரி, நீ அழுவாத. என்னால் முடிஞ்ச உதவி நான் உனக்கு பண்ணுறேன். நீ அழுவுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ போயிட்டு என்னையே மறைக்கிற அந்த மலைக்கிட்ட போயிட்டு உதவி கேளு. கண்டிப்பாக உனக்கு உதவி கிடைக்கும். மலையே, நீயாச்சும் எனக்கு உதவி பண்ண. அந்த புலிக்கிட்ட இருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாற்று. எனக்கு நீ நண்பன் ஆயிட்டினா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நான் உனக்கு நண்பனாக இருக்க ஆசைப்பட்றேன். ஆனால் என்னால் உன் கூட சேர்ந்து விளையாட முடியாது. என்னை தயவு செய்து மன்னிச்சிடு. என்னையே அரிச்சு எடுத்துகிட்டு போகிற அந்த ஆற்றுக்கிட்ட போயிட்டு நீ உதவி கேளு.
முள்ளமன்றிக்கு ரொம்பவே மனசு உடஞ்சி போச்சு. ஏன்னா முள்ளமன்றிக்கு யாருமே உதவி செய்யலை. கடைசியாக அந்த ஆற்றுக்கிட்ட போயிட்டு உதவி கேட்கலான்னு ஆற்றுக்கிட்ட போக ஆரம்பிச்சுது. ஆரே, உன்னை பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்கு. நான் எல்லார்கிட்டையுமே உதவி கேட்டு பார்த்துட்டேன். கடைசியாக உன்கிட்டேயும் நான் கேட்டுடுறேன். என்னை ரொம்ப நாளாக வேட்டையாடணும்னு ஒரு புலி காத்துட்ருக்கு. நீயாச்சும் எனக்கு நண்பனாகி எனக்கு அந்த புலிகிட்ட இருந்து என்னை காப்பாத்த. கவலைப்படாத முள்ளப்பன்றி, நான் உனக்கு உதவி செய்வேன். அந்த மோசமான புலியை எப்படியாச்சும் நான் சாகடிச்சிருவேன். எனக்கு ஒரு நல்ல யோசனை தோணுது. அந்த புலி எப்படி இருந்தாலுமே என்கிட்ட வந்தே ஆகும். அந்த சமயமாக பார்த்து அந்த புலியை தண்ணிக்குள்ளே இழுத்து முழுகடிச்சிடுற. அப்புறம் நீ அந்த காடு முழுக்க நீ சுற்றி திரலாம். சரியா? ஒரு வழியாக முள்ளமன்றி அதுக்கு உதவி செய்கிற மாதிரி சரியான நண்பனை தேர்ந்தெடுத்துடுச்சு. முள்ளமன்றி ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுது. தமிழ் கார்ட்டூன் ஸ்டோரிக்கு லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க நேம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.